செம்ம ஃபாகுங்க, செம்ம பனி. 1 மீட்டர் மட்டும் தான் தெரியுது, அதுக்கப்புறம் எனக்கு எந்தமே தெரியல. பிளைண்ட் ஸ்பாட்டாக இருக்குது. எவ்வளோ ஒரு ஃபாகியாக இருக்குது பாருங்கள். இந்த சைடெலாம் பாருங்கள், சுத்தமாக ஒன்றுமே தெரியல. அப்பா காய்ஸ், உண்மையிலே அல்டிமேட்டாக இருக்குது காய்ஸ். அங்கே பாருங்கள் வியூஸ், எப்படி ஒரு ஃபாகு, எவ்வளோ பண்ணின்னு பாருங்கள். அந்த வியூஸ்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஹாய் நண்பா, மணி பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக 3. நான் ஏன் 3 மணிக்கே முடிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போது சென்னை டு காஞ்சனகிரி ஹில்ஸ் வந்து பைக்கில் போக போகிறோம். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஹில் ஸ்டேஷனுக்கு பைக்கில் போகிறேன். நிறைய டைம் காரில் பஸ்ஸில் போயிருக்கேன், ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பைக்கில் போக போகிறேன். ஸோ அதுக்கு எல்லாமே இப்போ ரெடி பண்ணிட்டு சன்ரைஸுக்கு வந்து இந்த ஹில்ஸுக்கு போகலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் நான் ஏர்லி மார்னிங், அதாவது 3 மணிக்கே நான் கிளம்பியிருக்கேன். நமக்காக நாயெல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கு, எப்படா பைக்கில் ஏறி வருவா நம்ம தோற்றலான்னு சொல்லிட்டு. இந்த ஏரியாவை கடந்து போகிறதே பெரிய விஷயமா இருக்கும் நாய்கிட்ட இருந்து. நம்ம ஒரு வழியாக எல்லாத்தையுமே பேக் பண்ணி கிளம்பியாச்சு. மணி இப்போ எக்ஸாக்டாக சொல்ல போனால் 3:30 மணிங்க. இப்போதைக்கு பெட்ரோல் பங்கு வேறு எங்கே அவைலபிளாக இருக்குதுன்னு தெரில. நான் வண்டியில் சுத்தமாக பெட்ரோல் கிடையாது. $1500 பண்ணுங்க ப்ரோ. 500, 1500 கேஷ் தான். ओके ना भाई नहीं क्या कट का ஓகேங்க, டேங்க் ஃபில் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஃபியூலுக்காக இங்கே நிற்க தேவையில்லை, நம்ம பாட்டு போயிட்டே இருக்கலாம். பகல் டைம் ஆனால் பைக்கு, காரு, பஸ்ஸு தொல்லை. நைட் டைம் ஆனால் இந்த லாரிங்க தொல்லைங்க. ஏதாவது ஒரு வந்து இந்த ரோட்டை டிராஃபிக்காகவே வச்சுட்ருக்கேன் எப்போ பார்த்தாலுமே. நைட் டைமில் பார்த்தீங்கன்னா லாரிலாம் அலவுட்ஸு. ஸோ வெறும் லாரியாக போய் இந்த ரோடை டிராஃபிக் பண்ணுங்கள். பகல் டைமில் பார்த்தா பைக்கு, காரு, பஸ்ஸு. இந்த ரோடு என்ன பாவப்பட்டுச்சுனே தெரில. எப்போ பாரு டிராஃபிக் தான், எப்போ பாரு. இந்த ரோடு ஃப்ரீயாக இருந்து நான் பார்த்ததில்லை இது வரைக்கும். மணி 3 ஆகுது, அப்போ இந்த இடம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பைக்கு, காரு, லாரிஸ் போன மினிமா தாங்க இருக்குது. நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டோலுக்கு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. செம்ம ஃபாகுங்க, செம்ம பனி. உங்களுக்கு வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, செம்மையாக பனி பெய்யுது. இன்றைக்கி கொஞ்சம் ஓவராக தாங்க இருக்குது. ஒரு இடத்துல நான் டீ குடி அடிப்பா, நான் அண்ணன் கிட்ட கேட்டேன், எப்பயுமே இப்படி தான் பனி பெய்யுமான்னு கேட்டதுக்கு, இல்லைப்பா இன்றைக்கி மட்டும் தான்ப்பா இவ்வளோ அதிகமாக இருக்குன்னு. நம்ம ரைடு போகிற நேரமாக இவ்வளோ பனி பெய்யணும்,
செம்ம ஃபாகுங்க. எனக்கு ரோடே தெரியல சுத்தமாக, அந்த அளவுக்கு ஃபாகாக இருந்துச்சு. நான் கிட்டத்தட்ட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு மேலே போகவே முடியல. ரோடு சுத்தமாக தெரியல எனக்கு. அதில் இந்த லாரிலாம் வேறு அப்பப்போ கிராஸ் ஆகிட்டு இருக்கு. ரொம்ப பயமாகவே இருக்குது எனக்கு. ரோடு அந்த அளவுக்கு ஒன்றும் நல்ல ரோடெலாம் கிடையாதுங்க. ரொம்ப குண்டும் குழியுமாக தான் இருந்துச்சு. ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த 100 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டு டோலையே கிராஸ் பண்ண போகிறோம். ஒரு டோல் தான் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டை வந்துடும். ராணிப்பேட்டையிலேருந்து நம்ம ரைட்டு கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் காஞ்சனகிரி ஹில்ஸ்க்கு மேலே ஏற போகிறோம். ஒரு வழியாக 110 கிலோமீட்டர்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்ம வாலாஜாலாம் கிராஸ் பண்ணிவிட்டு காஞ்சனகிரி ஹில்ஸ் போகிற ரூட்டுக்கு நம்ம வந்தாச்சு. பாருங்கள் ஃபாகு எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். பனி அந்த அளவுக்கு இருக்குது. செம்மையாக கொடுக்குது. உங்களுக்கு வீடியோவில் எப்படி ஃபாகு தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நேரில் நான் விஷுவலாக பார்க்கும்போது செம்ம ஃபாகுங்க. ஒரு 100 மீட்டர் மட்டும் தான் தெரியுது. அதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே தெரியல. பிளைண்ட் ஸ்பாட்டாக இருக்குது. யாரா அவன் டக்குன்னு பிரேக் அடிக்கிறான்? ஆனால் ஏரியா வேறு லெவலில் இருக்குதுங்க. எனக்கு இந்த மாதிரி கிளைமேட்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. கிளைமேட்டு வேறு லெவலு, சொல்ல வார்த்தையே இல்லை. ஆனால் ஃபாகு அந்த அளவுக்கு இருக்குதுங்க. அப்படியே ஏதோ கொளுத்தி விட்டு புகை அவ்வளோ வந்தால் அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குது. செம்மையாக என்ஜாய் பண்ணுறேன். நான் என்னெல்லாம் எதிர்பார்த்து வந்தனோ அந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்குது. ஆனால் சன்ரைஸ்க்கு போகலான்னு பார்த்தேன். சன்ரைஸ் ஆகாமலே தெரியலையே. சன்னி பஸ்ட்டு எங்கே இருக்குன்னே தெரில. வெறும் எங்கே பார்த்தாலும் புகை மூட்டமாக தான் இருக்குது. ஆக்சுவலாக நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து காஞ்சனகிரி ஹில்ஸுக்கு போகிறேன். ஸோ எனக்கு ரூட்டுமே அந்த அளவுக்கு தெரியாது. மேப்பில் ஓரளவுக்கு நான் பார்த்து வச்சுருக்கேன் இப்படி தான் போகும் சொல்லிட்டு. ஸோ நம்ம ஒரு 10 மதிப்பாக போவோம். அப்புறம் கிட்ட போயிட்டு லோக்கல் பீப்புள்ஸில் கேட்டுக்காணும் எப்படி போகலாம் சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நான் இந்த அளவுக்கு ஒரு பனிமூட்டம் நான் வேறு எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இவ்வளோ ஒரு பனிமூட்டம். பாருங்கள், சுற்றி பாருங்கள், ஏதாவது ஒன்று தெரியுதான்னு சொல்லிட்டு. எங்கே பார்த்தாலும் வெள்ளை வழியாக தான் தெரியுது. செம்ம ஒரு கிளைமேட் பாருங்கள். எவ்வளோ ஒரு ஃபாகியாக இருக்குது பாருங்கள். இந்த சைடெலாம் பாருங்கள், சுத்தமாக ஒன்றுமே தெரியல. அந்த பக்கம் என்ன இருக்குன்னே தெரியல. எங்கே பார்த்தாலும் வெறும் வெள்ளையாக தான் இருக்குது. அவ்வளோ ஒரு ஃபாகு. நம்ம பைக்கில் அப்படியே ஸ்பீடாக போனால் அந்த ஃபாகுலாம் அப்படியே தண்ணியாக மாதிரி நம்ம வேர்ல்டு அப்படியே மழை பெஞ்ச மாதிரி ஊற்றுதுங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபாக்னஸ் இருக்குது. காய்ஸ், ஃபைனலி நம்ம காஞ்சனகிரி மலையை ரீச் பண்ணியாச்சு. இப்போ தான் வெளியில் டோக்கன் போட்டோம். ஸோ இந்த மலை மேலே நம்ம ஏறுறதுக்கு 20 ரூபா டோக்கன் போடுறாங்க. ஸோ டோக்கன் போட்டு முடிச்சதுக்கப்புறம் மலை மேலே ஏறி போகிறோம். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பைக்கில் வந்து ஹில்ஸ் ஏறுறேன். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வேறு லெவலில் இருக்குது. நான் ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருக்கேன். எதிர்பார்த்ததை விட ரொம்பவே நல்லா இருக்குதுங்க இந்த இடம். நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கைஸ், இந்த வியூஸ் பாருங்கள். அப்பா கைஸ், உண்மையிலே அல்டிமேட்டாக இருக்குது. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில. இந்த கேமரா வியூவில் எப்படி தெரியுதுன்னு கண்டிப்பாக எனக்கு தெரியல. ஆனால் வியூஸில் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக தெரியுதுங்க. நான் இந்த அளவுக்குலாம் ஒரு இடத்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் ஹில் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன். ஆனால் நான் நினச்சதை விட அதிகமாக இருக்குங்க இது. கைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. வேறு லெவலுங்க. இன்னும் சன்ரைஸ் ஆகலை. நம்ம நினச்ச மாதிரியே சன்ரைஸ்க்கு முன்னாடியே வந்தாச்சு. அல்டிமேட்டாக இருக்குதுங்க.
எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள் அந்த வியூஸு. அப்படியே பாருங்கள் காய்ஸ், இந்த வியூஸ் பாருங்கள் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு. ரொம்பவே சூப்பராக இருக்குது இடம் சொல்ல போனால். இந்த வியூஸ்லாம் பாருங்கள் அல்டிமேட்டாக இருக்குதுங்க. நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல இந்த மாதிரி இந்த இடம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. நான் நினச்சதை விட ஒரு 200% அதிகமாக இருக்குங்க இந்த இடம். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது கைஸ். அங்கே பாருங்கள் வியூஸ் எப்படி ஒரு ஃபாகு எவ்வளோ பண்ணின்னு பாருங்கள். அந்த வியூஸ்லாம் பாருங்கள் வேறு லெவலில் இருக்குது. ஐயா நாய் வேறையே. நான் உன்னை ஒன்றும் பண்ணாதீங்கப்பா, நான் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டேன் கைஸ். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் ஹில்ஸ் ஏறேன்னா வண்டி ரொம்ப திணறுதுங்க. எனக்கு ஏறியும் பழக்கம் இல்லை பாருங்கள். இப்போ தான் முதல் டைமு மேலே இருந்து நான் கீழே பார்க்குறேன். எப்படியாப்பட்ட வியூஸ் பாருங்கள். அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு எனக்கு வீடியோ கவர் ஆகுதுன்னு தெரியல, ஆனால் என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அல்டிமேட்டு. அரேபியன் ஸ்டைலில் சொல்ல போனால் ஹபீபி ஒய் கொடைக்கானல் ஒய் ஊட்டி கம் டு காஞ்சனகிரி ஹில்ஸ். வேறு லெவலில் இருக்குது. அதுவும் மார்னிங் கிளைமேட் வேறையா, சில்னஸ் வேறு. இப்போ தான் சன்ரைஸ் ஆக போகுது. ஸோ அந்த ஒரு இது சூப்பராக இருக்குதுங்க. நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலங்க இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட டபுள் மடங்கில் இருக்குது இந்த இடம். இந்த வியூவை பாருங்க, என்ன மாதிரி ஒரு இடங்க. அப்படியே கீழே வெறும் ஃபாகாக இருக்குதுங்க. என்ன இவ்வளோடா இருக்கு. என்னை ஒன்றும் பண்ணிடாதீங்கப்பா, நான் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டேன். நான் காலையிலே 3 மணிக்கு எழுந்துச்சி கிளம்புனதுக்கு நல்லா பலன் கிடச்சிடுச்சுங்க. நான் எந்த அளவு கஷ்டப்பட்டு எழுந்திரிச்சு கிளம்புனோ அந்த அளவுக்கு ஒரு செம்ம வியூ கிடச்சிருக்கேன். செம்மையாக ஹாப்பியாக இருக்கேன். இங்கே ஃபேமஸே இந்த கோவில் தான் போனேன். ஸோ கீழே டோக்கன் போட்டதே இந்த கோயிலில் வந்து டோக்கன் போட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு மேலே ரோடு கிடையாது, அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்மளால் நடந்து போய் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி இருக்கும். வாங்க நம்மளும் போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஹலோ நண்பா, நம்ம ஃபைனலாக காஞ்சனகிரி ஹில்ஸ் ரீச் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு மேலே பைக் போகாது. ஸோ நம்ம தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு மேலே போய் பார்க்கணும். வாங்க பார்க்கலாம். நானும் ரொம்பவே எக்ஸைட்டாக இருக்கேன். ஸோ இந்த ஹில்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. மணி கரெக்டாக 7 o'clockங்க. செம்ம பனி, செம்ம ஃபாகு. இது மேலே ஏறி வரத்துக்குள்ளேயே செம்ம போராட்டம் ஆயிடுச்சு.
கைஸ் நம்ம மேலே ஃபுல்லாக பார்த்து முடிச்சாச்சு. இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கோம். கீழே ஆக்சிலேட்டரே கொடுக்கல, பைக் அது பாட்டுக்கு தானாக மூவ் ஆகிட்டே இருக்குது. ஆனால் நான் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இந்த இடம் இருக்குதுங்க. நான் என்னமோன்னு நினச்சேன் காஞ்சனகிரி ஹில்ஸ்னால் ஒரு அளவுக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அது அப்படிக்கே ஆப்போசிட்டாக வேறு லெவலுங்க. ஹேர்பின் பெண்டை பாருங்கள். இந்த மாதிரி பெண்டெலாம் திரும்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாகவே நம்ம திரும்பணும் இந்த இடத்துலலாம். அல்டிமேட்டாக இருக்குதுங்க இந்த இடம். எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. இதை பற்றி புகழ்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம் போல், அவ்வளோ ஒரு வியூங்க பாருங்கள். இப்போ தான் சன்ரைஸே ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக சூரியன் வந்துட்டுருக்கு. நல்ல இடங்க. நான் எத்தனையோ டைம்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டேன், வாடா இந்த இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு. நிறையா பிளான் போட்டோம், நிறையா பிளான் சொதப்பிடுச்சு. ஃப்ரெண்டில் போன வாரம் கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட நாங்கள் பிளான் போட்டிருந்தோம். கடைசி வரையும் சொன்னானுங்க கண்டிப்பாக வந்துடுறோம், கண்டிப்பாக போயிடலான்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசி நாள் நைட்டு ஃபோன் பண்ணுறானுங்க, இந்த மாதிரி இல்லைடா மச்சான் கொஞ்சம் வேலை இருக்குடா வர முடியாதான்னு சொல்லிட்டு. அப்பா முடிவு பண்ணேங்க, அதுலேருந்து எவனையும் நம்புறதில்ல. உனக்கு போகணும் எனக்கு போகணுன்னு தோணுதா, நம்மள்ட்ட பைக் இருக்குது, நம்மள்ட்ட காசு இருக்குது, பெட்ரோலை போடுறோம், பைக்கில் தூக்குறோம், போய்கிட்டே இருக்கோம், போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். அதனால் நான் இந்த வாட்டி ட்ரிப்பு பிளான் பண்ணும்போது நான் யார்கிட்டையும் சொல்லலைங்க. நானே முடிவு பண்ணேன் போகணுன்னு சொல்லிட்டு. அதே போல் நைட்டு தான் முடிவு பண்ணேன், சரி இந்த இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு. நைட்டு 2:30 மணிக்கு அலாரம் வச்சேன், 2:30 மணிக்கு எழுந்திரிச்சேன். 3 மணிக்கெலாம் பைக் எடுத்துகிட்டு வெளியே கிளம்பிட்டேன். இந்த லொக்கேஷனுக்கு நான் 6:30க்கெலாம் வந்துட்டேங்க. ஸோ அவ்வளோதான், சோலோ ரைடு. யாரையும் நம்புறதா இல்லை. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸை நம்பி நிறையா பிளான் சொதப்புற வரையும் போகுது எனக்கு. நல்ல பிளேஸுங்க இது. இங்கே தான் காலைல டோக்கன் போட்டாங்க, 20 ரூபா வாங்கினாங்க. ஏன்னா இந்த டோக்கன் போகிறது மேலே கோயிலுக்கு தான் போல். ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இது எத்தனை கிலோமீட்டர்ஸு, இதுக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ இப்போவே கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சு.